சன் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரர் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் 30 செகண்டில் இந்த தண்ணி சூடாகும். தொட்டு பாருங்க, அப்போ தானே தெரியும். இப்போ பச்சை தண்ணி வருதுங்களா, நான் போட்டு ஒரு 5 செகண்ட் இருக்குமா, அப்படியே கை வச்சு பாருங்க, 30 செகண்டில் தண்ணி சுட்டுரும். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து இப்போ ஒரு வாட்டர் ஹீட்டர்னா 6000, 7000, 8000 வாங்கி அதை மாட்டத்துக்கு 400, 500 செலவு பண்ணுற அவசியம் கிடையாது. பட் இப்படி வச்சாவே ஒரு பக்கெட் 7 நிமிஷத்தில் ரொம்பிடும். தொட்டு பாருங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளம்பர் தேவையில்லை, எலக்ட்ரிஷியன் தேவையில்லை, நீங்களே ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டலாம், கழட்டிக்கலாம். அதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்களா, இதை ஒரு தடவை செக் பண்ணி காட்டியே கொடுக்க சொல்கிறேன். நான் எடுத்துகிட்டு பேக்கில் வச்சு கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு வில்லேஜுக்கு போகிறீங்க, ஒரு விசேஷம் போகிறீங்க, ஒரு டூர் போகிறீங்கன்னா கூட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு தாங்க வந்திருக்கோம். ஈரோட்டில் பழையபாளையம் இந்திரா காந்தி ஸ்ட்ரீட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்வாட் என்டர்பிரைசஸ்னு ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பவர் டூல்ஸ், கார் வாஷர், அது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ்ல இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இதெல்லாம் இவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். மேபி 3 பார்ட்டா இந்த வீடியோ வரலாம். ஸோ இந்த பார்ட் 1 வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ அதுக்காக நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸோட எம்டி மிஸ்டர் குணசேகரன் சார் மீட் பண்ண போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். இந்த ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே சார். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, ஈரோடு டவுனுக்குள்ளேருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் பழையபாளையம் சொல்லுவாங்க. அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்கிறது. உங்களுக்கு மேபி பெருந்துறை, கோயம்புத்தூர், திருப்பூர், கேரளா இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ளே போக வேண்டாம். கலெக்டரேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வெஹிக்கிளில் வந்தாவோ பஸ்ஸில் வந்தாவோ இறங்கிக்கலாம். அந்த சிக்னலில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்குது. எவ்ரிடே மார்னிங் 8:30 ஈவினிங் 8:30 வரைக்கும் நம்ம ஷோரூம் இருக்கும். சண்டேவும் நமக்கு வந்து ஒர்க்கிங் டே தான் இருக்கிறது. சன் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரர் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவே பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து இப்போ ஒரு வாட்டர் ஹீட்டர்னா 6000, 7000, 8000 வாங்கி அதை மாட்டத்துக்கு 400, 500 செலவு பண்ணுற அவசியம் கிடையாது. எங்கள் சன் வாட்டர் ஹீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளம்பர் தேவையில்லை, எலக்ட்ரிஷியன் தேவையில்லை, நீங்களே ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டலாம், கழட்டிக்கலாம். எங்கே வேணாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வின்டர் சீசனில் யூஸ் பண்ணலாம், சம்மர் சீசனில் கழட்டி சும்மா கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஒரு வீட்டில் 3 பாத்ரூம் இருந்தால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஆன் பண்ண 30 செகண்டில் சுடுதண்ணி வர ஆரம்பிக்கும். ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம். இன்னும் பர்டிகுலர் வச்சுன்னா ஒரு மக்கு வேணாலும் எடுக்கலாம். ஒரு கல்யாண வீடு வந்து 1000 பேர் வேணா கூட குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது முதல்ல யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால், முதல்ல இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மட்டும் இதை வந்து எப்போவுமே அவுட்லெட்டில் தண்ணி வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒருபடி டெக்னிக்கலாக உள்ளே போய் சொல்கிறேன். உள்ளே இருக்கிற மிட்ஜெட் எலமெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு 6 ரோல் அந்த மாதிரி இருக்கும். அது சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே இமிடியட்டாக நெருப்பாக மாறுற பொழுது தண்ணி சுற்றி இருக்கிற தண்ணி சூடாகும். அதில் 4 ரோல் தண்ணியிலேருந்து 1 ரோல் தண்ணி விட்டு வெளியிலேருந்து அந்த ரோல் ஃபெயிலியர் ஆனால் கூட அது வாரண்டியில் கிளைம் ஆகாது. நான் உங்களுக்கு அதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு டெமோ கூட காமிச்சிட்றேன். எப்படி மாட்டுறோம், எப்படி தண்ணி வருது, எப்படி டேங்க்கில் தண்ணி தீர்ந்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். பைப்பை மூடிட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். பட் இந்த மெஷினுக்குள்ளே தண்ணியோட அளவு குறைஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? ஏற்கனவே வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம சன் வாட்டர் ஹீட்டர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்களா? ஓகே. இதில் 2 மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல், இது வந்து வித் எம்சிபியோட வரும். இது 2க்கு வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? ஸோ இது 2380 ரூபா, இது 2680 ரூபா. எதனால் 300 ரூபா ஜாஸ்தினா, ஒரு சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்சோட உங்களுக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம பாத்ரூமுக்கு வெளியில் சுவிட்ச் இருந்தால் உள்ளே ஆன் ஆஃப் பண்ணலாம். எனக்கு உள்ள சுவிட்ச் இருக்குங்கன்னா இதுவே போதும். உங்களுக்கு எந்த மாடல் தேவைப்படும்? சுவிட்ச் உள்ள இல்லை வெளியே இருந்தால் ஆன் ஆஃப் பண்ணிக்குவீங்கன்னா அதே ஆன் ஆஃப் பண்ணி, இல்லை உள்ளே இருந்தால் சௌரியமாக இருக்குன்னா இதுக்கு போகலாம். இல்லை இது இருந்தாலும் நீங்கள் எப்பவும் போல் வெளியே ஆஃப் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி மாடல்? 7 வருஷம் கேரண்டி இருக்குங்க. 2+5. தண்ணியை திறந்து அவுட்லெட் வழியாக தண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. ஒருவேளை உங்கள் டேங்க்கில் தண்ணி தீந்துருச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். பட் இல்லை உள்ளே இருக்க தண்ணியோட அளவு குறையக்கூடாது. அதில் டேமேஜ் ஆனால் வாரண்டி கிளைம் ஆகாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்களா, இதை ஒரு தடவை செக் பண்ணி காட்டியே கொடுக்க சொல்கிறேன். நான் இந்த மாதிரி இருக்குங்க. இது நார்மல் வாட்டர் ஹீட்டர் இப்படி தான் இருக்குது. எந்த ஊரில் யூஸ் பண்ண போகிறீங்க? வளசி, ஈரோடு தானே. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ தான் பாருங்கள். இதுக்கு எங்கேயுமே நீங்கள் பிளம்பர் எலக்ட்ரிஷியனே தேவையில்லை. பாருங்கள், ஒரு எட்ஜு இதில் சும்மா சொருவிட்டா போதும். அவ்வளோதான். எந்த இடத்துலையும் ரிஞ்சோ ஸ்பேனரோ வேண்டாம். இதை வந்து நம்ம பைப்பில் சொருவறதுக்காக இதில் சொருவிடுங்க. உங்களுக்கு அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இதை பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு.
இதில் தெரியுது இல்லைங்களா இந்த இடத்துல, இதை ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டிக்கிங்க. வாங்க பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, நான் சொன்ன மாதிரி இதுக்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவையில்லை. ஜஸ்ட் இப்போ தான் மாட்டுறேன் நான். ஃபர்ஸ்ட் பைப்பில் இதை மாட்டிக்கணும். ஓகேங்களா? இதை மாட்டிட்டு தண்ணியை திறந்து விட்டா இதை எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அந்த பக்கம் நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி இருக்கும். எக்காரணத்தை கொண்டு தண்ணி ட்ரையாக இருக்கிறப்ப வெறும் ஃப்ளக்கை கூட போடாதீங்க. இப்போ நான் தண்ணி லோட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு தண்ணி இது வழியாக வெளியே வருதா? இப்போ வெளியே வர்றது கோல்டு வாட்டர். ஓகேங்களா? இப்போ ஃப்ளக்கில் போடுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா க்ரீன் லைட் எரியுது இல்லைங்களா? தண்ணியை தொட்டு பாருங்கள், பச்சை தண்ணி வருது. 30 செகண்டில் இந்த தண்ணி சூடாகும். தொட்டு பாருங்க, அப்போ தானே தெரியும் இப்போ பச்சை தண்ணி வருதுங்களா. நான் போட்டு ஒரு 5 செகண்ட் இருக்குமா, அப்படியே கை வச்சு பாருங்க, 30 செகண்டில் தண்ணி சுட்டுரும். சுடுதா இல்லையான்றது உங்களுக்கு சுட ஆரம்பிச்சிருச்சுங்களா? அதான் சூடு மாறுது இல்லைங்களா? பச்சை தண்ணியிலேருந்து இப்போ வார்ம் வாட்டர் மாதிரி இன்னும் ஒரு 10 செகண்டில் தண்ணி ஓவராக கொதிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே அது தெரியும். எதுக்கு அப்படின்னா, நான் இப்போ காலையில் குளிக்கிறப்ப முதல்ல ஒரு 30 செகண்ட் தண்ணி இப்படி ட்ராப்பாக வைங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தண்ணி கோல்டாக இருக்குது. சில முழுசாக வேகமாக திறந்துட்டு சுவிட்சை போட அதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்காது, உள்ளே போயிட்டு வரணும். இப்போ தண்ணி சூடாயிருச்சுங்களா ஓரளவு? ஸோ இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை திறந்தீங்க அப்படின்னா மிதம் ஃபுல் ஃபோர்ஸாக வைக்காதீங்க. இந்த இடத்துல பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். தொட்டு பாருங்க மேடம், சும்மா தண்ணி டச் பண்ணி பாருங்க, இந்த தண்ணியோட சூடு எப்படி இருக்குன்றது. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியை வந்து திறந்து விட ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம் பாருங்க, இப்போ இது வரைக்கும் க்ரீன் லைட்டு தான் உங்களுக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. நல்லா ஸ்டீம் வர்றதே தெரியுது பாருங்க. ஸோ ஸ்பீடு அப்படின்னா இவ்வளோ தான் ஸ்பீடு வைக்கணும். ஆனால் உங்கள் பைப்பு ஃபுல்லாக திறந்தா இந்த மாதிரி 10 மடங்கு ஸ்பீடு வரும். அப்போ பட் இப்படி வச்சாவே ஒரு பக்கெட் 7 நிமிஷத்தில் ரொம்பிடும். தொட்டு பாருங்க. பட் இந்த சூட்லேயே குளிக்க முடியாது. வேணா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை வேகமாக திறக்க சூடு குறைக்க சூடு வந்து அதிகமாகிக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட பிரின்சிபல். இப்போ நான் சும்மா டெஸ்டிங்காக இப்போ அடைக்கிறேன். பட் தண்ணி இங்கே ஃபுல்லாக இருக்குது. யார் இப்போ தானாகவே ஆஃப் ஆகிடுதான்றதையும் உங்களுக்கு பார்த்துடலாம். நம்ம ஆஃப் ஆகும்போது க்ரீன் லைட் வந்து சேஞ்ச் ஆகும். ஆமாம், க்ரீன்லேருந்து ரெட்டுக்கு மாறிடும். ஆஃப் ஆன மாதிரி. அப்போ நீங்கள் ஒரு வருஷம் வீட்டில் இல்லைன்னா கூட இது ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகாது. நீங்கள் வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணுறப்ப க்ரீன் லைட் தான் எரிஞ்சிட்டு இருக்கு. பாடியை பொறிச்சு தெரியுது. இப்போ வெளியே வர தண்ணி கொதிச்சு வெளியே தள்ளுது. அதை பாருங்க, வெளிச்சம் வெளியில் அதிகமாக இருக்கிறதுனால க்ரீன் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு நல்லாவே ஆவி வருது, கொதிக்குது. இப்போ பாருங்க க்ரீன் ரெட்டுக்கு மாறிடுச்சு இல்லை? இப்போ நீங்கள் பச்சை தண்ணி திறந்தாலும் மிஷின் ஆன் ஆகாது. பட் மற்ற வாட்டர் ஹீட்டர் ஆன் ஆகும். சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. எப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்களோ ரெட் லைட் வந்ததுக்கப்புறம் இதான் ரீஸ்டார்ட் பட்டன். இதை அமுத்துனா இப்போ பாருங்கள் க்ரீனுக்கு மாறிடுச்சுங்களா? ரைட், அவ்வளோ. யூஸ் பண்ணி முடிச்சுட்டு பாருங்க, நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் இது 5 லிட்டர் தண்ணி வரும். நைட்டில் ஏதாவது பாத்ரூம் எமர்ஜென்சி 1 நிமிஷம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் போதும், கை கால் கழுவுறதுக்கு 5 லிட்டர் தண்ணி. பாருங்க, இன்னும் சுடு தண்ணி தான் கொதிக்க வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இல்லை, செய்யக்கூடாத ஒரு விஷயம், இதுக்குள்ள அளவு தண்ணியோட கம்மியாக இருக்கையில ஆன் பண்ணாதீங்க. அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் வெளியூர் போறீங்கன்னா இதை எடுத்து தண்ணி ட்ரெயின் ஆகிடும். யாரும் தெரியாமல் மறந்த மாதிரி சுவிட்சை போட்டுறாது. பாருங்க, இப்போ தண்ணி இவ்வளோ தண்ணி இறங்கிருச்சு. வெளியூர் போகிறதுனா இந்த மாதிரி தண்ணி வந்து ட்ரெயின் பண்ணிக்கிங்க. எடுத்துகிட்டு பேக்கில் வச்சு கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு வில்லேஜுக்கு போகிறீங்க, ஒரு விசேஷம் போகிறீங்க, ஒரு டூர் போகிறீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். 2+5 2 வருஷம் உள்ளே இருக்க எலமெண்ட்டுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தண்ணி மட்டும் மெயினாக இருக்குது. ஒன்றும் இல்லை, அந்த இன்லெட் சொருவுறீங்க இல்லையா, அந்த பைப்பை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. தேங்க்யூ மேடம்.